ஒரு முற்போக்கான காட்டில் ஒரு அழகிய பட்டாம்பூச்சி மற்றும் ஒரு மகிழ்ச்சியான பறவை வாழ்ந்தனர். பட்டாம்பூச்சி தன்னுடைய வண்ணங்களால் உலகத்தையே கவர்ந்தது. பறவையோ தன் இனிய குரலால் அனைவர் மனதையும் ஜெயிக்கிறாள். ஒரு நாள் பட்டாம்பூச்சி ஒரு புதிய மலரை காணலாம் என்று ஆசைப்படுகிறது. அதற்கான பயணத்தில் பறவையும் அவரது நண்பராக இருக்கிறது. அவர்கள் செல்லும் போதே பல அழகான இடங்களை காண்கிறார்கள். நீரின் மழல், மரங்களின் காற்று மற்றும் மலர்களின் நன்னல். காட்டில் ஒரு பெரிய நதி இருந்தது. பட்டாம்பூச்சி பயப்படுகிறாள். ஆனால் பறவையோ, நீ என்னை மறந்து விடாதே, நாங்கள் எப்போதும் ஒன்றாக இருக்கிறோம் என்று சொல்கிறாள். இவ்வாறு அவர்கள் நதியை கடக்கின்றனர். நண்பர்களின் உறவுக்கான சக்தி அவர்களை வலிமை அளிக்கிறது. மலரின் முன்பு பட்டாம்பூச்சி தன் அழகை காட்டுவதாக முடிவு செய்கிறாள். ஆனால் அவள் மிகுந்த மனக்கசப்பில் இருக்கிறாள். அதை பார்த்த பறவை, உன் அழகு உன்னை மட்டுமல்ல பிறரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்துகிறது என்று உற்சாகமாக கூறுகிறாள். இவ்வாறு அவர்கள் உன்னதமான தோற்றத்தை பகிர்ந்து கொள்கிறார்கள். அவர்கள் காத்திருக்கும் புதிய அனுபவங்களுக்கும் அன்புக்கும் மற்றும் நட்பிற்கும் ஒரு வலிமையான கதை உருவாகிறது. இவர்கள் ஒவ்வொருவரும் தமது தனித்துவங்களை கொண்டவர்கள். ஆனால் நண்பர்களாகவே வாழ்ந்தால் அவர்கள் பலவற்றைக் கண்டு மேலும் அழகான வாழ்க்கையை அனுபவிக்க முடியும் என்பதையே இந்த கதை தெரிவிக்கிறது. இன்னும் பல இனிமையான கதைகளுக்காக எங்களை சந்திக்க மறக்காதீர்கள்.